Hello friends, welcome to Humaira's kitchen. காலிஃப்ளவர் ஃப்ரையிங் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சுவையான ஈஸியான முறையில் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு நான் இந்த வீடியோவில் நான் உங்களை சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை சூடில் வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் காலிஃப்ளவரை ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன். அது அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஸை தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதிப்பு வரட்டும். அப்போ தான் நல்லா வேகும், அப்போ தான் க்ளீனும் நல்லா ஆகும். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் எடுத்து காலிஃப்ளவரை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் 65 பவுடர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா பவுடர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பவுடர், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சை ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு புளிப்பு வேணும்னா இன்னும் நீங்கள் 1 கூட போட்டுக்கலாம். நான் அரை எலுமிச்சை பழத்தை ஜூஸை போட்டுருக்குறேன். தேவையான அளவு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கையில் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணால் தான் இந்த லெவலுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். வரும். மூடி வச்சிடலாம். பவுலில் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெயை போட்டு சூடில் வச்சுக்கோங்க. இப்போ காலிஃப்ளவரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவும் போட்டாலும் சரி, நீங்கள் ஒரு கரண்டியில் எடுத்து போட்டாலும் சரி, அது தனித்தனியாக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரை ஆக ஆக தனித்தனியாக ஆகிடும். எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஃப்ரை பண்ணி சூப்பராக வந்திருக்கு. ஃப்ளேவர்ஸும் சூப்பராக இருக்கும். ஒரு பிளேட்டில் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்கிறது போட்டுக்கலாம். பாருங்கள் சூப்பராக எப்படி வந்திருக்கு. பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸில் காலிஃப்ளவரை இப்படி ஃப்ரை பண்ணி கொடுத்தா, ஈஸியான முறையில் ஃப்ரை பண்ணி கொடுத்தா பசங்களுக்கும் ரொம்ப சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேகி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வேந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஃப்ளேவர்ஸும் நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.